வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து சிவனார் அமிர்தம். இந்த சிவனார் அமிர்தத்தை எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இது வந்து பல நோய்களுக்கு மருந்து. இது வந்து ரசம் ஒரு 10 கிராம், கந்தகம் ஒரு 10 கிராம், வெங்காரம் ஒரு 10 கிராம், மனோசிலை ஒரு 10 கிராம், இருவி 10 கிராம், நாபி 10 கிராம், சுக்கு 10 கிராம், திப்பிலி 10 கிராம். இந்த மொத்த எடைக்கு 8 பங்கு மிளகு சேர்க்கணும். இது எல்லாத்தையும் சேர்த்து 7 நாள் அரைக்கணும். 7 நாள் அரைச்சி எடுத்தோம்னா நல்லா சிறப்பான ஒரு மருந்து. இதை பல நோய்களுக்கு கொடுக்கலாம். தோல் நோய்கள், ஜுரம், சன்னி, மூச்சு விட சிரமம், கோழை, டிபி, அப்புறம் இதய நோய்கள், மார்பு சம்மந்தமான எல்லா நோய்களுக்கும் கொடுக்கலாம். வயிற்று சம்மந்தமான எல்லா நோய்களுக்கும் கொடுக்கலாம். இது வந்து ஒரு முக்கியமான மருந்து. எல்லாரும் செஞ்சு வச்சுருக்க வேண்டிய மருந்து. இதை நம்ம நிறைய செஞ்சிட்ருக்கோம். முடிஞ்சால் இதை செய்யுங்க, இல்லைன்னா தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மேலும் பல வீடியோக்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.